மதுரையில இருந்து வெறும் ஒரு அரை மணி நேரத்துல, அதுவும் 100 ரூபா பட்ஜெட்ல அப்படி ஒரு தரமான ஃபால்ஸ்ல ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா குளிக்கலாம்னு சொன்னா எப்படி இருக்கும்? சோ இது எங்க என்னன்னு தெரிஞ்சிருக்க முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க டூட்ஸ் அண்ட் டூடிஸ். நீங்க கூகுள் மேப்ல வெள்ளிமலை ஃபால்ஸ் போடுங்க, அது ஒரு லொகேஷன் காட்டும். அந்த லொகேஷனுக்கு போனீங்கன்னா அங்கிருந்து ஒரு அரை மணி நேரம் நடந்து போற மாதிரி இருக்கும். பட் எக்ஸாக்ட் லொகேஷன் வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி விட்டுட்டு கமெண்ட் லொகேஷன் டைப் பண்ணுங்க. எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு டிஎம் அனுப்பி விட்டுரும். முடிஞ்ச அளவுக்கு அந்த லொகேஷன்ல எவ்வளவு தூரம் உங்களால கார் பைக்ல போக முடியுமோ அங்க போய் பார்க் பண்ணிக்கோங்க. அங்கிருந்து மலை மேல ஒரு 15 நிமிஷம் ட்ரக் பண்ணி போனீங்கன்னா அப்படி ஒரு தரமான ஃபால்ஸை பார்க்கலாம். இங்க நாங்க போயிருந்தப்போ நிறைய ஃபேமிலிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. இதுக்கு மேல நிறைய பாதை பிரியும், அதனால நாங்க போறப்போ நிறைய ஆரோ மார்க் எல்லாம் போட்டு வச்சிருப்போம். ஸோ அதை பார்த்துட்டு போங்க. அப்படியே நம்ம யூடியூப் சேனல்ல ஃபுல் வீடியோ போட்டிருப்போம், லிங்க் வந்து பயோல இருக்கு, அதை கண்டிப்பா பார்த்துட்டு போங்க. அதை முடிச்ச கீழே வந்தீங்கன்னா போட்டோ ஷூட் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு டேம் வியூ பாயிண்ட் எல்லாமே இருக்கு. நிறைய குட்டி குட்டி ஃபால்ஸ் அங்கங்க இருக்கும். ஸோ அதுலயும் குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். அதோட ஃபுல் வீடியோ செக் பண்ணிக்கோங்க மறக்காம. முக்கியமா இந்த இடத்துல ஸ்மோக் பண்றதோ ட்ரிங்க் பண்றதோ பிளாஸ்டிக் இதெல்லாம் போடுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸோட போய் என்ஜாய் பண்றதை மட்டும் பாருங்க.